நைட் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். நல்ல வெளிச்சமாக இருக்கும். கீழே உள்ள லைட் வந்து மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும். இங்கேயும் வந்து சிம்பிளாக நாங்கள் வந்து பால் காய்ச்சிட்டோம். அண்ட் பால் காய்ச்சி சுகர்லாம் இந்த போட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ. ஸோ இது வந்து சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான் பாக்கி. அண்ட் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சாச்சு. சாமி படம், பூ, பழம், தேங்காய், பால் காய்ச்சினது, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, ஒரு குடம் நிறைய தண்ணி. ஸோ இன்னி வந்து தீபாவளி ஏற்ற வேண்டியது தான். ஸோ சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அந்த பால் வந்து எல்லாருக்கும் கொடுத்து ஷேர் பண்ணி குடித்தோம். மித்ரனும் வந்து சீரியஸாக சாமி கும்பிட்டுட்ருக்கான் அவன் தாத்தாவோட. எங்கள் அத்தையும் வந்திருந்தாங்க, அவங்களும் பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஆச்சி தாத்தா அவங்களும் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வாங்கினது வந்து மிக்சி அண்ட் ஃப்ரிட்ஜு தான் இந்த வீட்டுக்கு. மிக்சி மட்டும்தான் நான் இப்போ அன்பாக்சிங் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜு நான் எடுக்கலை, ஏன்னா வந்து அது ஒன்றும் பெருசாக காமிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அது வந்து ஜஸ்ட் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான் அண்ட் எல்ஜியோடது. அண்ட் ஃப்ரிட்ஜு வந்து எங்களுக்கு 14,000 ஆச்சு, 500 அண்ட் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 15,000 ஆச்சு அந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. அண்ட் 5 ஸ்டார் ரேட்டிங் அது. அது நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு நாள் காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து விடியம் மிக்சி மட்டும்தான் அன்பாக்சிங் காமிக்கிறேன். ஸோ இதுவும் வந்து யூஸ்வலாக எல்லா மிக்சியும் வர மாதிரி இப்போ 3 ஜார் உள்ளது. இது வந்து 750 வாட்ஸ் பவர் உள்ளது. அண்ட் அதிக பவர் உள்ளது நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா வந்து மாவு வந்து மிக்சியில் அரைச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் வாட்ஸ் கூட உள்ளது வாங்கினேன். அங்கே நிறைய 550 வாட்ஸ் தான் நிறைய இருந்துச்சு. 750 தான் நான் வாங்கினேன், ஏன்னா கொஞ்சம் மிக்சி கொஞ்சம் நல்லா அரையட்டும் அப்படின்றதுக்காக. ஸோ இது நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அண்ட் கொஞ்சம் சவுண்டு வருது யூஸ் பண்ணும்போது. பட் ஓகே, ஐ திங்க் அந்த 750 வாட்ஸ்ன்றதுனால கொஞ்சம் சவுண்ட் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இது வந்து சின்ன ஜார், யூஸ்வலாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது இது தான். ஸோ நான் மூடி வந்து இந்த மாதிரி இந்த லைக் ஸ்பூன் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நான் வேணுன்ட்டு அந்த மாதிரி தான் வாங்கினேன். ஏன்னா கொஞ்சம் கூட ஸ்டஃப் பண்ணலாம். இப்போலாம் மூடி வந்து ஃப்ளாட்டாக வருது. இது வந்து கொஞ்சம் கூட தூக்கிட்டு இருக்கிறதுல வந்து கொஞ்சம் கூட ஐட்டம்ஸ் மீன் தேங்காய் கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா கூட நல்லா ஃபைனாக அரையுது, எனக்கு வெளியே தெரிக்காது. இதுதான் பெரிய மிக்சி. பெரிய மிக்சி வந்து நான் வந்து இதில் தான் மாவு அரைப்பேன். யூஸ்வலாக மாவு அரைச்சாலும் நல்லா பொங்குது. மிக்சியில் அரைச்சா யூஸ்வலாக பொங்காதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படின்னா இல்லை, நல்லாவே பொங்குது. அண்ட் இதோட இது கொஞ்சம் ரொம்ப நேரம் சுற்ற விட்டாலும் ரொம்ப சூடாயிடும். ஸோ அதனால் ரொம்ப நேரம் சுற்ற விட மாட்டேன். ஓரளவுக்கு லேசாக வந்து நல்லா ஓரளவுக்கு கிரைண்ட் ஆனவொன்னு ஆஃப் பண்ணிடுவேன். அண்ட் இது வந்து நல்லா ரோஸ் கலரில் க்யூட்டாக இருந்தது, அதனால் வாங்கினேன். அண்ட் 3 இது இருக்குது, பல்ஸு இருக்குது. அண்ட் 1 2 3 3 செட்டிங்ஸ் இருக்குது. 3 வரைக்கும் நான் யூஸ்வலாக போகவே மாட்டேன்.
வெறும் 1 or 2 மேக்ஸிமம் அவ்வளோதான் பண்ணுறது. இந்த மிக்ஸி வந்து ரொம்ப சின்னதாக க்யூட்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஸ்பேஸ் அடைக்கலை. அண்ட் நான் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணதில் எந்த பெருசாக ப்ராப்ளமும் வரல. ஸோ இதோட விலை என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா 3200 rupees கொடுத்து வாங்கணும். அண்ட் ஐ திங்க் worth the priceன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருள் என்ன அப்படின்னா வந்து டிவி. ஸோ இது வந்து நாங்கள் அமேசான் ப்ரைம் சேலில் வாங்கினது. இந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா கெவின் டிவி. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்க இந்த மாதிரி பிராண்டு. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு சென்னையில் இருக்கிற வீட்டுக்கு, இதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன் இல்லையா வீடு, அந்த வீட்டுக்காக வாங்கினோம் ஒரு டிவி. அது வந்து 49 inch டிவி. அது நல்லா இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் இதுவும் வாங்கினேன். ஸோ திருப்பி நாங்கள் 2வது வாட்டி கெவின் டிவி வாங்குகிறோம். அது ரொம்ப பெருசாக இருந்தது. பட் இந்த வீடு வந்து கொஞ்சம் சின்னதுனால 32 inch தாராளமாக போதும். அண்ட் டிவி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் டிவி தான். இது வந்து நான் எத்தனை ரூபாய்க்கு வாங்கினேன்? 8100 rupeesக்கு வாங்கினேன். நல்ல டீல் வந்துச்சு. ப்ரைம் மெம்பர்ஸ்க்கு வந்து 2000 rupees ஆஃப் அண்ட் எஸ்பிஐ கார்டுக்கும் சேர்த்து இது இருந்துச்சு. லைக் ஏதோ டீல் இருந்தது. ஸோ அதனால் 8100 rupeesக்கு கிடச்சிது. அண்ட் இந்த கெவின் சர்வீஸ் வந்து ஆக்சுவலாக நான் வந்து நாகர்கோயிலெலாம் வந்து சர்வீஸ் பண்ண வரமாட்டாங்கன்னு நினச்சேன், லைக் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. பட் நான் வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க மெயில் அனுப்பியிருந்தாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணோன்னா நீங்கள் இந்த நம்பர் கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு. ஸோ நாங்கள் வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தோம். அண்ட் அவங்க 2 daysலேயே ஆள் அனுப்பிச்சிட்டாங்க. அது வந்து என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ சீக்கிரம் ஆள் அனுப்புவாங்கன்னு. ஸோ இவங்க 2 பேரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. என் கசின் அவங்க ஒய்ஃபும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு தேவையான கிட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க, எப்படி யூஸ் பண்ணணும். அண்ட் ரிமோட்டு, வால் மவுண்டிங்க்கு கொடுத்துருந்தாங்க. பட் வால் மவுண்ட் பண்ணலை நாங்கள், ஏன்னா இங்கே ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் பண்ணலை. ஸோ நாங்கள் டேபிளுக்கு மேலே வச்சுட்டோம். டேபிளுக்கு மேலே வைக்கிறதுக்கும் ஸ்டாண்ட் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்டாண்டு. இது வந்து 2 சைடும் வச்சிங்கன்னா டேபிள் மேலே வச்சுக்கலாம். நாங்கள் டேபிள் மேலே வச்சுட்டோம் இதை. அண்ட் இதெல்லாம் வால் மவுண்ட் ஓட அந்த ஸ்க்ரூ எல்லாம் இருந்துச்சு. அண்ட் இது வந்து யூசர் மேனுவல் எப்படி யூஸ் பண்ணணுன்றது இருந்தது. டிவி ரிமோட்லேயே வந்து யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லா பட்டனும் இருக்குது. லைக் நீங்கள் வந்து உள்ளே போய் ரொம்ப சர்ச் பண்ணணும்னு இல்லை, அந்த பட்டனை கிளிக் பண்ணாலே போதும், நேராக யூடியூப் போயிடும். ஸோ நீங்கள் வைஃபையோட கனெக்டடாக இருக்கீங்க, கனெக்ட் பண்ணியிருக்கீங்க டிவியை அப்படின்னா யூடியூப் பட்டனை கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து கனெக்ட் ஆகிடும். என் கசின் மணி தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க டிவி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணும்போது கை வேற கீறிடுச்சு, கத்தியால் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கீழே போய் ஸ்க்ரூ ட்ரைவர் வாங்கி அதுக்கப்புறம் டேபிள் மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ டிவி வந்து டேபிளில் வச்சாச்சு. இப்போ வந்து அது ஒர்க் ஆகுதான்னு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அண்ட் டிவிக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் இருக்கும், அது எப்பவுமே ரிமூவ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். நாங்கள் ஆக்சுவலாக ரிமூவ் பண்ண மறந்துட்டோம். பட் இன்ஸ்டால் பண்ணி தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா ஹீட்டில் வந்து உருகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அவ்வளோதான், நாங்கள் ஜஸ்ட்டு டிவி வந்து எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான். இங்கே கொஞ்சம் நான் ரேண்டமாக திங்ஸ் வாங்கியிருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிரேடர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து 68 rupees. ஸோ இங்கே கொஞ்சம் சென்னை விட கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தி தான், பட் ஓகே. இது வந்து உப்பு புளி போடுறதுக்கு ஜாடி வாங்கினேன். ஸோ இது ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக 2-3 இது நல்லா இருந்தது. பட் நான் வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் ஃபேன்ன்றதுனால இந்த கலர் வாங்கினேன். ஸோ இதே மாதிரி தான் இன்னொன்று வாங்கியிருக்கேன். இப்போ இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ 2 வாங்கினேன். இன்னும் உப்பு போடுறதுக்கு, ஒன்று வந்து புளி வைக்கிறதுக்கு. ஸோ இதுவும் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப பெருசு நான் வாங்கலை. இதுக்கு முன்னாடி வச்சுருந்தது ரொம்ப பெருசாக தான் இருந்தது. பட் நான் சென்னையிலேயும் தூக்கிட்டு வரல. ஸோ இது 98 rupees, ஒன்று 98. ஸோ 2 வாங்கியிருக்கேன் நான். அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பூன்ஸ் வாங்கினேன். இந்த மஞ்சள் பொடி, மிளகா பொடி ஜார்லலாம் போடுறதுக்கு வாங்கினேன். அண்ட்
டிஃபன் பாக்ஸ் சிவாவுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் நாசம் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இது வந்து 98 rupees. இது வந்து ஒன்று வந்து 5 rupees இது. அண்ட் செம்பு என்கிட்ட இல்லவே இல்லை, ஸோ ஒன்று வாங்கியிருக்கேன் தண்ணி குடிக்கிறதுக்கு. அண்ட் இது பார்த்திங்கன்னா 78 rupees இது. இது வந்து இரும்பு கடாய் இது. ஸோ நல்ல இது வந்து இங்கே கிலோ கணக்கில் தான் கொடுத்தாங்க, கிலோ வெயிட் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச 700 something grams இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக இது ஒட்டும் அங்கே தடவி ஏதோ எண்ணெய் தடவி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. ஸோ சின்னதாக வந்து சும்மா ஃப்ரை பண்ணுறதுக்கு பப்படமோ இல்லை பூரி அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்காக சின்னதாக வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த குப்பை தொட்டி. இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து பேன். ஸோ அதனால் வந்து குப்பை தொட்டியில் ஸ்ட்ரெயிட்டாக இப்படி தான் போடணும், இல்லை ஒரு பேப்பர் வச்சுட்டு அப்படி தான் போடணும், கவரில் கூட போடக்கூடாது. நான் வந்து சென்னையிலேருந்து அந்த பிளாக் கலர் கார்பேஜ் பேக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், பட் அதுலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரியாக இருந்தது. ஸோ இது ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் நான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். மோஸ்ட்டாக நிறைய திங்ஸ் நான் சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், பட் இதெல்லாம் தூக்கிட்டு வர முடியல, இதெல்லாம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு வரல. ஸோ அவ்வளோதான். இப்போதைக்கு கிச்சனுக்கு கொஞ்சம் தேவையான ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன். இன்னும் வேறு ஏதாவது வாங்கினா உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் அண்ட் டேக் கேர்.